அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் 2021 நடந்த பேரழிவுகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம 2022 காலடி வைக்க போகிறோம். இந்த வருடமாவது நல்ல வருடமாக இருக்கட்டும், எந்த வித பேரழிவும் கொடுக்காம மக்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை பிரார்த்திக்கலாம். ஏன் அப்படின்னா 2021 யாருமே எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை கொடுத்தது. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் ஹீட் வேவ்ஸ், இன்னொரு பக்கம் பனி புயல். இது மூன்றும் ஒன்று சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்களை பழி வாங்கியது, லட்சக்கணக்கான மக்களை மிக சோகமான துயரத்தில் தள்ளியது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தியது 2021. இது அனைத்து பாதிப்புகளும் வீடியோ காட்சியில் பதிவான சில காட்சிகளை பற்றியும் எந்தெந்த ஏரியாவில் நடந்ததுன்றதை பற்றியும் முதல்ல நம்ம டாப் 5 டிஸ்கஸ் பண்ணலாம். ஸ்பெயினில் ஆரம்பித்து இப்போ டாக்டே புயல் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். 2021 ஸ்பெயின் கொஞ்சம் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜனவரி ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோம் ஃபிலோமினான்னு சொல்லிட்டு மிக அதிகமான பனிப்பொழிவை ஏற்படுத்தியது. ஸ்பெயின் போர்ச்சுகல் ரெண்டுமே வச்சுக்கோங்களேன். ஜனவரி 6ஆம் தேதி ஆரம்பித்தது, ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் அதிகமான பனிப்பொழிவு கொடுத்தது. ஸ்பெயினோட வரலாற்றிலே இந்த அளவுக்கு இப்படி ஒரு பனிப்பொழிவு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக அடர்த்தியான ஒரு பனிப்பொழிவு. இதுதான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் எரிமலை வெடிப்பு ஏற்பட்டது. எரிமலை வெடிப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக புயல், மழை, வெள்ளம். ஸோ ஸ்பெயின் மிக அதிகமான பாதிப்புகளில் நம்பர் 1 பிளேஸில் இருக்குங்க. அந்த பாதிப்பின் படி பார்த்தீங்கன்னா 1971 ஏற்பட்டுருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 சென்டிமீட்டர் இன்ச்சஸ் தான் அந்த ஸ்னோ புயல் இருந்துருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக அதிகமான அளவுக்கு இன்ச்சஸ் இருக்குது. அதாவது 50 சென்டிமீட்டர் அளவுக்கு திக்னஸ். திடீர்னு ரோட்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரோட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து பார்த்தோம்னா 50 சென்டிமீட்டர். இது ஒரு நாள் 2 நாளில் தொடர்ந்து 24 மணி நேரம் கடந்து 36 மணி நேரமும் பனிப்பொழிவு பொழிஞ்சிட்டே இருந்திருக்கு. போர்ச்சுகல்லையும் ஸ்பெயின்லையும் 25 அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா மேட்ரிட்டில் தான் அதிகமான பனிப்பொழிவு ஏற்படுத்தியிருக்காங்க. வழக்கமான கடைக்காரங்களும் நினைச்சாங்க பனிப்பொழிவு அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாகிடுச்சு. அங்கே இருக்கிற 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கிளம்பி வீட்டுக்கு போக முடியல. எப்படா வீட்டுக்கு போக முடியல நீங்கள் நினச்சிங்கன்னா பனிப்பொழிவு பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் மேலே இருக்குது. இருக்கிற கார் எடுத்துகிட்டு போக முடியாது, நடந்தும் போக முடியாது. அதனால் அங்கே இருக்கிற ஸ்பெயினர்ஸை அவசர நிலை பிரகடனப்படுத்துகிறாங்க. டோட்டலாக 20,000 கிலோமீட்டருக்கு மேலே ரோடு பிளாக் பண்ணுறாங்க. பிளாக்குன்னு இல்லை, எதுவுமே போகலை. அதனால் அந்த கடைக்காரர்கள் 2 நாட்களாக கடையிலே தூங்கியிருக்காங்க. அந்த கடையில் தூங்கின விளைவாக நிறைய பேர்த்துக்கு ஹைப்போதெர்மியா வந்திருக்கு. ஹைப்போதெர்மியானா ஏன்னா வீட்டில் இருந்தால் அந்த கூல், ஹீட்டிங் அது மாதிரிலாம் இருக்கும். பட் கடையில் அந்த அளவுக்கு இல்லாதனால அதிகமான அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 100லேருந்து 200 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க இந்த ஸ்னோனால். இது ஒரு பக்கம் இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 6ஆம் தேதி இதுக்கான அறிகுறி அவங்களுக்கு காட்டிடுச்சுன்றாங்க. -34 டிகிரி செல்சியஸ்ன்றாங்க. 1956க்கு அப்புறம் மிக அதிகமான அளவுக்கு ரொம்ப குளிர் -34 டிகிரி செல்சியஸ் அப்படின்னா நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்களேன் எந்த அளவுக்கு இருக்கும்னு. நம்மளால் எந்த அளவுக்கு யூகி அந்த அளவுல சர்வே பண்ணியிருக்க முடியுமான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு மிக அதிகமான ஸ்பெயினையும் போர்ச்சுகலையும் வாட்டி வரைக்குது. ஸோ இதுதான் ஒரு பக்கம் இருக்குன்னா இந்த ஸ்னோவே மழையாக பொழிஞ்சிருக்கு. அப்படியே இந்த ஸ்பெயினோட தீவு கெனரி ஐஸ்லாண்டு. இந்த கெனரி ஐஸ்லாண்டு சொல்லும் போது உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா வல்கனோ வெடிப்பு கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு மேலே வெடிச்சு இப்போ தான் ரீசெண்டாக 1 வாரத்துக்கு மட்டும் தான் நின்றுச்சுன்னு கூட என்னுடைய வீடியோ பதிவு போட்டிருந்தால. அந்த கெனரி ஐஸ்லாண்டில் இந்த வல்கனோ வெடிப்புக்கு முன்னாடி மிகப்பெரிய மழையால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதே ஜனவரி மாதத்தில். ஸோ அதிகமான பேரழிவுகள் மக்கள் கனவிலும் எதிர்பார்க்காத பேரழிவுனா அது ஃபஸ்ட்டு ஸ்பெயினும் போர்ச்சுகல் தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டாக்டே புயல் தாங்க. இந்த டாக்டே புயல் நம்ம இந்தியாவில் தாக்கப்பட்ட ஒரு புயலுங்க. ஃபஸ்ட்டு கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணது. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, டெல்லி, அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ராஜஸ்தான், ஹரியானா, மால்தீவ்ஸ், ராஜஸ்தான், இந்த பக்கம் மேலே போனால் ஸ்ரீலங்கா, அப்படியே அந்த பக்கம் டெல்லிக்கு இன்னும் கொஞ்சம் மேலே அந்த சைட்லாம் போனீங்கன்னா பாகிஸ்தானுக்கு மிக அதிகமான ஒரு மழைப்பொழிவு கொடுத்ததுங்க. இதில் ஓவரால் இறப்பு பார்த்திங்கன்னா குஜராத் மட்டுமே இல்லாமல் 169 பேர் இறந்து போயிருக்காங்க. 81 பேர் இன்ன வரைக்குமே மிஸ்ஸிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அவங்க இறந்துட்டாங்களா இருக்காங்களா இல்லையானே கண்டுபிடிக்க முடியல. குஜராத்தில் 2 லட்சத்துக்கும் மேலே நேரடியாக பாதிக்கப்பட்டாங்க. அனைத்து வீடுகளுமே தரைமட்டமாக்கியது. அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்றடிச்சதுங்க. ஓவராலாக 174 மக்கள் குஜராத்தில் மட்டுமே இறந்து போயிருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 80 பேர் மிஸ்ஸிங்னு சொல்லியிருக்காங்க.
15,000 கோடிக்கு மேலே மிகப்பெரிய ஒரு இழப்பு அங்கே குஜராத் அந்த ஏரியா மட்டும். இதில் இன்னொரு துயரமான சம்பவம் என்னென்னா, இந்தியாவில் அதே சமயத்தில் கோவிட்டோட கேஸ் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் ஃபர் டேவுக்கு 4,329 பேர் இறந்து போனாங்க. அன்றைக்கி மிக அதிகமான ஒரு லிஸ்ட்டு. இன்னொரு துயர சம்பவம் அதுலேயும் சேர்ந்துருச்சு. இல்லை குஜராத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 114லேருந்து 150 கிலோமீட்டர் வேகம் அன்றைக்கும் காற்றடிச்சிருக்கு. அந்த காற்றடிச்சதுனால என்ன ஆச்சுன்னா மிக அதிகமான சேதத்தை உண்டாக்கியது. உடனே அரசாங்கம் வந்து மக்களுக்கு இமீடியட்டாக ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து எல்லாமே உருவாக்குனாங்க. 100 ரிலீஃப் கேம்பை உருவாக்குனாங்க. 100 ரிலீஃப் கேம்பை மட்டும் உருவாக்குறது மட்டும் இல்லாமல் இந்த உள்பகுதிகள் போச்சு இல்லையா, இந்த குஜராத்தை கடந்து உள்ளே போக போக மிக அதிகமான சேதாரத்தை ஏற்படுத்தியது. இந்த டாக்தே புயல் வந்து இந்த வருடம் வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சேதாரம்னு சொல்ல முடியும். ஓவராலாக 300க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்து போனாங்க. இது இங்கே தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா கராச்சியில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான சேதாரம் ஏற்படுத்தியது. இந்த வீடியோ காட்சியில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் இது கராச்சியில் ஏற்பட்ட சேதாரம் வச்சுங்களா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியது. ஒரே நாளில் மிக அதிகமான மழைப்பொழிவு கொடுத்தது. இங்கே தமிழ்நாட்டு கீழே கேரளாவில் ஆரம்பித்த இந்த புயல் அப்படி, அதாவது மே 13ஆம் தேதி ஆரம்பித்த இது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு மே 17-18 முடியுது. அப்படி முடியும் போது மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான கோடிகளை சேதத்தை விளைவித்தது இந்த டாக்தே புயல். இது வந்து வரலாற்றில் திரும்பி பார்க்க வைத்த ஒரு புயல் இந்த டாக்தே புயல். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சைக்ளோன் சிரோஜ் தாங்க. சைக்ளோன் சிரோஜ் அப்படின்னும் போது 2 நாடு வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டது. ஒன்று இந்தோனேஷியா, இன்னொன்று வந்து ஈஸ்ட் டைமார். ஈஸ்ட் டைமார்னு வரும்போது பார்த்திங்கன்னா அது எப்பயுமே அதிகமான பாதிப்பு. இதில் பர்டிகுலராக இந்தோனேஷியா தாங்க 3 ஏப்ரலில் ஆரம்பித்தது, 12 ஏப்ரல் வரைக்கும் இதோடைய தாக்கம் இருந்தது. அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்தோனேஷியான்னு வரும்போது எத்தனை பேரழிவுகள் தான் தாங்கும் இந்தோனேஷியா. ரீசெண்டாக கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி லைட்டாக நில அதிர்வு வந்ததுன்னாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைஃபூன் ஓடிட்டின்னாங்க. டைஃபூன் ஓடிட்டி இந்தோனேஷியாவில் மிக அதிகமான சேதத்தை விளைவித்ததுன்னாங்க. அப்படியே கொஞ்சம் முன்னாடி இந்த புயல் பார்த்திங்கன்னா சைக்ளோன் சிராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக அந்த சைக்ளோன் சிராஜில் பார்த்திங்கன்னா 183 பேர் இறந்து போனாங்க. இந்தோனேஷியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா 102 பேர், 72 பேர் மிஸ்ஸிங் ஸ்டில் நவ். 42 பேர் ஈஸ்ட் டைமார், அதில் 30 பேர் வந்து மிஸ்ஸிங்னு சொல்கிறாங்க. 2 லட்சம் மக்களோட வீடுகள் வந்து சூறையாடப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் தரைமட்டமாச்சுன்னாங்க. ஈஸ்ட் டைமாரில் பார்த்தீங்கன்னா 12,000 பேர்த்தோட வீடுகள் டோட்டலாக இல்லைன்றாங்க. இதோட இழப்புகள் பார்த்தீங்கன்னா 490.7 மில்லியன். உலக நாடுகள் வந்து நிறைய வந்து அதனுடைய பங்களிப்பாக கொடுத்தாங்க. அது இல்லாமல் இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய நிலச்சரிவுகள் ஏற்படுது. நிலச்சரிவில் மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் மண்ணோடு மண்ணாக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதனுடைய பாதிப்புலேருந்து 60லேருந்து 70 பேர் மேலே இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து சிராஜில் ஆரம்பித்து மிக அதிகமான பேரழிவுகளை கொடுத்துருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. 2021 நல்ல வருடமாக அமையட்டும் இந்தோனேஷியாவுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செயின்ட் வின்சென்ட், கிரீன்லாந்து அண்ட் ஐஸ்லாண்டு தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சவுத்து கரீபியானில் இருக்குது. இந்த சவுத்து கரீபியானில் ஏன் நம்ம இதை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, மிகப்பெரிய எரிமலை வெடிப்புங்க. டிசம்பர் 27, 2020 ஆரம்பித்தது. 21 ஏப்ரல் 22 தாங்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. முதல்ல அரசாங்கம் வந்து நார்மலாக தான் நினச்சாங்க. காரணம் வந்து இதனுடைய டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர் அளவு, 200 மீட்டர் ஒரு வைடு, அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 900 மீட்டர் கவர் பண்ணிச்சு. அதனால் ஒரு 30,000 ஃபீட்டுக்கு ஓவராலாக போனதுனால, அந்த எரிமலை குளம் போனதுனால சரி ஓகே பெரிய பாதிப்புகள் இல்லைன்னு நினச்சாங்க. டிசம்பரில் ஆரம்பிச்சில. பட் பிப்ரவரி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேஸும் ஸ்ட்ரீமும் வெளியிட ஆரம்பிச்சது. இந்த கேஸ் வெளியிட்டதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற மக்கள் சுவாசிக்கவே முடியாமல் தடுமாறினாங்க. நிறைய பேர் வந்து திடீர்னு இது பண்ணதுனால இறந்து போயிட்டாங்க. என்ன தான் அரசாங்கம் அறிவுறுத்தினாலும் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேற மக்கள் மனசு வரனால அங்கேயே இருந்தாங்கல்ல, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அரசாங்கம்லாம் சுதாரித்து அங்கே இருக்கிற மக்களை வந்து வெளியேற்றினாங்க. வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 22 மார்ச் அன்னைக்கு சல்ஃபர் டை ஆக்சைடு வெளியிட்டுச்சுங்க. இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வெளியிட்டது தான் வந்து மிக அதிகமான பாதிப்பு வந்துச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மழை அந்த இடத்துல பொழிஞ்சிருக்கு. அந்த கெமிக்கல் மழையினால் எல்லா விளைநிலங்கள் எல்லாமே வந்து டோட்டலாகவே பாதிக்கப்பட்டுச்சு. அந்த ஏரியா வந்து வாழ தகுதி இல்லாத இடமா மாறிடுச்சு. ஸோ இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஏப்ரல் வந்து மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, ரெட் அலர்ட்டும் கொடுக்குறாங்க. ரெட் அலர்ட் கொடுத்த அது 8:41 AM பார்த்திங்க அப்படின்னா 8000 மீட்டர் அளவுக்கு வந்து பயங்கரமாக வெடித்து சிதறுது இந்த எரிமலை. இந்த வெடித்து சிதறனால 16,000 மக்கள் வந்து இன்னும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டாங்க. அது இல்லாமல் 1500 வீடுகள் வந்து இந்த வெடித்து சிதறின குழம்புகள் பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக மூடிடுச்சு. ஓவராலாக 20 மில்லியனுக்கு மேலே அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. இன்ன வரைக்கும் அந்த மக்கள் பாதிப்புலேருந்து மேல்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து நம்ம ஃபைனலாக இன்ன வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பனிப்பொழிவை பார்த்துட்டோம்,
மழையும் பார்த்துட்டோம், புயலும் பார்த்துட்டோம், அப்புறம் எரிமலை குளம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து ஹீட் வேவ் தாங்க. இந்த ஹீட் வேவ் தாங்க இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய தாக்கம். எல்லா இடத்துலையும் மழைப்பொழிவு அதிகமாக கொடுத்துல காரணம் என்னென்னா வெஸ்ட் நார்த் அமெரிக்காவில் ஏற்பட்ட இந்த ஹீட் வேவ் தாங்க. அதிகபட்சம் நம்மளால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 35, 36, ஒரு 42 டிகிரி செல்சியஸ் கூட ஓகேன்னு தாங்கலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் 49.6 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் வந்து தாக்கியிருக்கு அந்த ஏரியாவில். கனடாவும் ப்ளஸ் வந்து கலிஃபோர்னியா தாங்க. அது நார்த்தன் கலிஃபோர்னியா தான் வந்து மிக ஹையஸ்ட் ரெக்கார்டாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹீட் வேவ். அங்கே இருக்கிற மக்கள் தாங்க முடியாமல் எவ்வளோ இறந்து போயிருப்பான்னு நினைக்கிறீங்க? 569 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. நிறைய வீடுகள் எரிந்து போச்சு. ஓவராலாக 20,000 ஹெக்டருக்கு மேலே காடுகள் வந்து எரிந்து சாம்பல் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் வேவ்னோட தாக்கத்தினால ஓவராலாக நார்த் கலிஃபோர்னியா, அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கனேரியா, ஓவராலாக அந்த நார்த் அமெரிக்கா ஃபுல்லாக வந்து மிக அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த ஹீட் வேவ்னால தாங்க. அதுக்கப்புறம் சைனாவில் ஆரம்பித்த மழை மிக அதிகமான பாதிப்பில் ஏற்படுத்தியது. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5 ரொம்ப கொடூரமான காட்சிகள்லாம் இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த தகவல் வந்து 21 அதாவது ஆரம்பித்த இந்த ஜூன் மேற்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அழிவுகளை வந்து திரும்பி பார்த்த ஒரு நினைவுகளாக இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தையுமே இல்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண ரவிக்குமார் சோமனில் மீண்டும் அடுத்த 5 வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.